அடிக்கடி உங்களுக்கு நெஞ்சு எரிச்சல் வருது ஆர் ஏப்பம் வருது அப்படின்னா அது ஹையாட்டஸ் ஹெர்னியாவாக இருக்கலாம், இல்லாட்டி ரீஃப்ளெக்ஸ் டிசீஸாக இருக்கலாம். ஸோ உணவு குழாய் குடலில் ஜாயின் ஆகிற ஜங்ஷன் வீக் ஆகிறதுனால ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் ஆகி உணவு குழாய்க்கு வருது. ஹையாட்டஸ் ஹெர்னியா பார்த்தீங்கன்னா குடலோட பகுதி அந்த இடத்துல ஹெர்னியேட் ஆகி நெஞ்சுக்கு போகிறது. அதுக்கு நெஞ்செரிச்சல் சிம்டம்ஸும் இருக்கும். அதுக்கு நெஞ்செரிச்சல் இருக்கவங்க எல்லாருக்கும் ஹையாட்டஸ் ஹெர்னியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்ட்ரெஸ், ஒபிசிட்டி, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், ப்ரெக்னென்சி இதெல்லாம் கூட உங்களுக்கு நெஞ்செரிச்சல் வரலாம். ஸோ உங்களுக்கு நெஞ்செரிச்சல் வருது, அடிக்கடி வருது, ஏப்பம் வருது, டிஸ்கம்ஃபர்ட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா டாக்டர் வந்து பார்த்து கரெக்டான காரணத்தை தெரிஞ்சுக்கோங்க.